வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். நான் மத்திய பிரதேஷ்லேருந்து ஒரு ஷாப்பில் ரெகுலராக வாங்கிட்டுருக்கேன். 2-3 வருஷம் வாங்கிட்டுருக்கேன். ஒரு 9 ஃப்ராக் கேட்டிருந்தேன், ஒரு 9 ஃப்ராக் கேட்டிருந்தேன். 24 கிராமில் 2 ஃப்ராகு, அப்புறம் 14 கிராமில் 2 ஃப்ராகு, அப்புறமா 14 கிராமில் 5 ஃப்ராகு, அப்புறமா 15 கிராமில் துஷ்மன் ஃப்ராக் ஒரு 2 ஃப்ராக் கேட்டிருந்தேன். அவங்களும் அனுப்பியிருக்காங்க, நல்லா பாக்ஸிங்கில் தான் அனுப்பியிருக்காங்க. ஆல்ரெடி பாதி கிழிச்சிட்டேன், பாதி வரல, அதனால் இப்போ கத்தி வச்சு அதையே கிழிச்சிட்ருக்கேன். ஃப்ராக் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். உங்களுக்கு கிளியராக தெரியல அப்படின்னா பக்கத்தில் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். உண்மையாலுமே ஃப்ராக் நல்லா குவாலிட்டியாக தான் இருக்கும்னு பார்க்குறேன்னு நம்புகிறேன். எனக்கு அந்த கலர்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால இங்கே வாங்கினேன். ஆக்சுவலி இது ஒரு ரீல் பாக்ஸு. அந்த ரீலுக்கு பதிலாக உள்ள ஃப்ராக் வச்சு அனுப்பியிருக்காங்க. இது 24 கிராம் ஃப்ராகாக தான் இருக்கணும். பக்கத்தில் உங்களுக்கு நான் க்ளோஸ்அப்பில் கண்டிப்பாக காட்டுறேன். 2 ஃப்ராக் வாங்கியிருக்கேன் 24 கிராமில். லாங் கேஸ்டிங் பண்ணுறதுக்காக 24 கிராம்னா ரொம்ப ஒரு 25 மீட்டர் டு 20 மீட்டர் வீசி நம்ம கேஸ்ட் பண்ணலாம். அதுக்காக 24 கிராம் ஃப்ராக் வாங்கியிருக்கேன். நல்லா சூப்பராக இருக்குது, ரப்பர் குவாலிட்டி நல்லா இருக்குது. ஃபிஷர் கிங்லேருந்து வாங்கியிருக்கேன் 2 ஃப்ராகு. ஆக்சுவலாக அதே மாதிரி பார்த்தீங்கன்னா துஷ்மன் ஃப்ராகு 2 ஃப்ராக் வாங்கியிருக்கேன். துஷ்மனில் 15 கிராமு ஃப்ராக் பைட்டு. என்ன கம்பெனி அப்படின்னா மஸ்டர்ட் ஹூக் தான் போட்டிருக்காங்க. சைனீஸ் கம்பெனி. நல்லா இருக்கு. சென்ட் ஐ ஃபிஷிங் கம்பெனி நேம் கொடுத்துருக்காங்க. தேடி பார்த்தேன், கிடைக்கல. இப்போ தான் உள்ளே பார்த்துருக்கேன். சென்ட் ஐ ஃபிஷிங் கம்பெனி நேம் எங்கே கொடுத்துருக்காங்கன்னா இந்த உள் சைடில் கொடுத்துருக்காங்க. தான் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு இதை பார்த்து கண்டுபிடிக்கிறதுக்கு. ஆனால் ஃப்ராக் சூப்பராக இருக்குது, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது, நல்ல குவாலிட்டியான ரப்பராக இருக்குது. பின்னாடி ஒரு பிளேட் கொடுத்துருக்காங்க, சில்வர் பிளேட்டு. இது அநேகமாக இது ஃப்ளோட் ஆகி வருமோ, அதே மாதிரி தண்ணிக்குள்ளே ஆடிட்டே மின்னிட்டே வரும்னு நினைக்கிறேன். டக்குன்னு ஈஸியாக மீன் பிடிக்கிறது சூப்பராக இருக்கும். பட் ஆனால் ஹூக்ஸ் பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் ஹூக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இதில் கிளியராக தெரியுது. இது 14 கிராம் ஃப்ராகு. நேரோ கம்பெனி மஸ்டர்ட் ஹூக் தான் கொடுத்துருக்காங்க இதுலேயும். அதனால் கலர்ஸ் எனக்கு உண்மையாலுமே பிடிச்சிருக்கு. ஈஸியாக ஃபிஷ்ஷை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த கலரு. இங்கே உள் சைடு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, வெளியே க்ரீன் வித் ஒயிட்டு. நல்ல சாஃப்டான ரப்பர். மீன் பிடிச்ச உடனே லேசாக இப்படி பிடிச்சோடனே இப்படி அந்துக்கும் ஹூக்கப் ஆகிக்கும் மீன். நம்ம ரீல் எடுத்து சுற்றிட்டு வந்துட்டு இருக்கும்போது. அதே மாதிரி ஒரு டெயில் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு, ரொம்ப சாஃப்ட் ரப்பரில் கொடுத்துருக்காங்க. இது 1, இது இல்லாமல் 2 ஆரஞ்சு கலர், ப்ளூ கலர் அட்ராக்ஷனாக இருக்குது. அதே மாதிரி ஆரஞ்சு வித்து க்ரீனு அண்ட் ப்ரௌனு, நம்ம நாட்டு தவக்காக இருக்கிற மாதிரி ஒரு ப்ரௌனு. இப்போது இதை பார்த்துக்குங்க. நான் உங்களுக்கு இப்போ க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ நான் உங்களுக்கு இந்த ஃப்ராக்ஸில் ரொம்ப க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். நேரோ ஃபிஷிங் லூர் சீரியஸ் மஸ்டர்ட் ஹூக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஃப்ராக் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதோட ஐ 3D ஐ கொடுத்துருக்காங்க. ஐஸ் உண்மையாலுமே ரொம்ப பக்காவாக இருக்குது, ரியல் ஃப்ராக் மாதிரியே இருக்குது. ஹூக்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஷார்ப்பான ஹூக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. உண்மையாக ரொம்ப அட்டகாசமாக இருக்குது, நல்லா கலரிங்காக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 கிராம்ஸ் ஃப்ராக் பார்த்தீங்கன்னா ரொம்ப உண்மையாலுமே நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இந்த அளவுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. நல்ல ஸ்ட்ராங்கான ரப்பரு. ஒரு நல்ல சைஸ், ஒரு 4 கிலோ 5 கிலோ சைஸ் மீன் அடித்தோம்னா நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கிறதுக்காக நல்லா மஸ்டர்ட் ஹூக்ஸோட கொடுத்துருக்காங்க. நல்லா ஹூக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஃப்ராக் ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. கம்பேர் பண்ணும்போது இந்த ஃப்ராக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப அட்ராக்ஷனாகவும் இருக்குது. கலர் இப்போது நம்ம பார்த்தோம்னா
தண்ணியில் தென்னை மரத்து வண்டுகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த கலரில் தான் இருக்கும். வந்து விழுந்துச்சுன்னா தண்ணியில் வந்து விழுந்ததுன்னா அப்படியே பிடிச்சிரும், டக்குன்னு பிடிச்சிரும். அந்த மாதிரி தான் அந்த கலரில் தான் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா துஷ்மன் ஃப்ராகோட கலர் பாருங்கள். அதோட ஃபேஸ்லாம் பார்த்தீங்கன்னா துஷ்மன் ஃப்ராகில் 3Dயோடு கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா ரியலாக ஒரு பூச்சி வந்து தண்ணிக்குள்ள விழுந்து எப்படி இருக்கும், அதோடய ஃபேஸ் எப்படி இருக்கும், அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சில்வரில் வந்து ஒரு பிளேட் கொடுத்துருக்காங்க, ஒரு ஸ்பூன் டைப்பில். உள்ளுக்குள்ளே சுற்றிட்டே வர்ற மாதிரி தான் இருக்குது, நல்லா ஆடுது. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது இந்த ரப்பர். நமக்கு கையில் பிடிச்சி விளையாடலாம் போன தோணுது, சின்ன குழந்தைங்க விளையாடுற மாதிரி விளையாடலான்னு தோணுது. அப்புறம் இன்னொரு கலர் பார்த்தீங்கன்னா அதிலே வந்து ரெட் கலர் கொடுத்துருக்கோம். வெளியே எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது இந்த ஃப்ராக். எனக்கு உண்மையாக ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ரெட் கலர் வந்து. கண்டிப்பாக ஃபஸ்ட்டு இதை தண்ணியில் போடும்போது இதை தான் போடுவேன். ஏருக்கு வந்து இங்கே ஒரு ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க, சின்ன ஹோல், உங்களுக்கு தெரியுதா? சூப்பராக இருக்குது ஃப்ராகு. தென் மஸ்டர்ட் ஓக்ஸில் ஒன் மோர் ஃப்ராக் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஒன்றா பிரித்து காட்டுறதுக்கு ரொம்ப லேட் ஆச்சு, அதனால் எல்லாத்தையுமே வந்து பாக்ஸ்லேருந்து எடுத்து வெளியே வச்சுட்டேன். இப்போ உங்களுக்கு ஒன்றா காட்டுறேன் பாருங்கள். 2 24 கிராம் ஃப்ராக் இருக்குது, ஒரு ஆரஞ்சு கலர் ஃப்ராகு, ஒரு ப்ளூ கலர் ஃப்ராகுன்னு சொல்லி ரொம்ப அட்ராக்ஷனான கலர்ஸாக வச்சுருக்கேன். நான் இவ்வளோ நாள் பிடிச்சதில் வந்து இந்த 20 கிராம் ஃப்ராக் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா சின்ன ஃப்ராக் போட்டால் லாங் காஸ்டிங் பண்ண முடியல, நம்ம ஏரியா அந்த மாதிரி இருந்துச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம வீடியோஸ்லாம் வந்து இந்த 20 கிராம் ஃப்ராக தான் போட்டு பிடிச்சிட்டு இருந்தேன். நல்ல ஃப்ராகாக, பெரிய ஃப்ராகாக போட்டு அதிலே வந்து 20 கிராம்லேயே 1/2 கிலோ சைஸில் மாட்டுச்சானா அது வந்து அகலமான ஃப்ராகு. இது வந்து அகலமும் ரொம்ப கம்மியாக இருக்குது. சின்ன மீன் ஒரு 350 கிராம் எடை இருக்கிற மீன் பிடிச்சா கூட டக்குன்னு மாட்டிடும் போல் இருக்குது. அந்தளவுக்கு 24 கிராம் பெரிய தவளையாக இருந்தாலும் சைஸ் அந்த மாதிரி லீனாக கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், நல்லா நாட்டு தவக்கா மாதிரி இருக்குது. டெயில் சூப்பராக இருக்குது. டெயில் வந்து நல்லா கலரிங்காக இருக்குது. பேக் சைடு வந்து ஒயிட் அண்டு பிங்க் கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து கொஞ்சம் அழுக்கான தண்ணி, தேங்கி நிற்கிற தண்ணி, அந்த மாதிரி தண்ணியில் போட்டோம்னா கீழே இருக்கிற ஒயிட் கலர் வந்து அட்ராக்ஷன் இருக்கும். 3D ஐஸோடு இருக்கிறனால பக்காவாக மீன் பிடிக்கும். அதே மாதிரி இதுவும் அதே மாதிரி தான், கொஞ்சம் டார்க்காக இருக்கிற வாட்டரில் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். பழையன்னு இருக்கிற ஓடுற தண்ணியிலையும் போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. பட் ஆனால் டார்க்காக இருக்கிற வாட்டரில் இதை யூஸ் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டு. இதை வந்து அதே மாதிரி தான் பழைய இருக்கிற தண்ணியிலையும் போடலாம், டார்க்காக இருக்கிற தண்ணியிலையும் போடலாம். இது எல்லா தண்ணியிலையும் யூஸ் பண்ணிக்கலாம். நீட்டாக இருக்குது, நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது, நல்ல ஃப்ராக் அட்ராக்ஷனாக இருக்குது, பார்த்ததுமே பிடிக்கிற மாதிரி. கீழே வந்து அதே மாதிரி தான் பிங்க் அண்டு ஒயிட் கொடுத்துருக்காங்க. கையில் ஏறிச்சு. ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்குது ஃப்ராக், பார்க்கவே அழகாக இருக்குது. இந்த ஃப்ராக் உண்மையாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கீழே வந்து பூச்சி மாதிரியே பிளாக் கலர் பாடி, நல்ல லைனிங்கு. பட் ஆனால் பேக்கிங்லேருந்து வரும்போதே ஒரு கண்ணை காணும். அது ஒரு பெரிய மேட்டரில், கண் இல்லாட்டியும் மீனுக்கு வந்து இந்த கலரை வச்சு தான் பிடிக்குது, டக்குன்னு வந்து மாட்டிக்கும். கண் எங்காவது இருக்கும்னு நினைக்கிறேன், பாக்ஸ்குள்ளே தான் எங்காவது இருக்கும், எடுத்து கண்ணை ஒட்டியில், அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இப்போ எல்லாம் ஃப்ராகெல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் அப்போ தான் டெவலப் ஆகும். இதே மாதிரி நிறைய அன்பாக்சிங் வீடியோஸ் போடுறேன் ஃப்ராகை பற்றி. உங்களுக்கு நெக்ஸ்ட் வீக் வந்து அநேகமாக ஸ்பின்னர்ஸ் வந்துடும், ஸ்பின்னர்ஸ் பற்றியும் போடுறேன். தேங்க்யூ வியூவர்ஸ், தேங்க்யூ.